இன்னைக்கு ஆகஸ்ட் 12, 2026 வெட்னஸ்டே. இரவு முழுக்க கதவை தட்டியிருக்கிறாள். கவனிக்காமல் உறங்கிவிட்டேன். அதிகாலையில் கதவு திறக்கையில் வாசலில் விழுந்து கிடந்தாள் மழை. வெல்கம் டு டே 2 ஃப்ரம் புனே. This rain loves me, but I didn't expect this much. She waits and suffers to see me. Okay, I'm gonna take her to hospital. Let's go. அறக்க பறக்க ஓடி ரெயின்கோட் மாட்டிக்கிட்டு மழையை தூக்கிக்கிட்டு மலையேற என் மார்பில் சாய்ந்தவாறு சொன்னாள். ரெயின்கோட் வேணுமா? வளையும் சாலையில் நான் இளையராஜாவோடு பேசிக்கொண்டே போனேன். பின் இருக்கையில் ஆஷ் மராட்டியில் ஏதேதோ கேள்விகளை கேட்டுக்கொண்டே வந்தார். நானும் மராட்டி தெரிஞ்ச மாதிரி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டே வந்தேன். மார்பில் மயங்கி கிடந்த மழைத்துளி என் காதோரம் ஊர்ந்து சென்று ராஜாவின் உரையாடலை கவனித்தவள் திடீரென சிலிர்த்து கத்திக்கொண்டே சடசடவென மேகத்திற்குள் ஓடினாள். நோவா, என் அன்பு உனக்கு புரியாது, சுற்றிப்பார் என கத்தினாள். சாலை, மலை, மரங்கள், கிளைகள், இலைகள் என எங்கும் அன்பை வாரி பொழிந்திருந்தாள். அதோடு இல்லாமல் காற்றில் கரைந்து சாரலாக என்னை சுற்றி சுற்றி வீசுகிறாள். மலை உச்சி வந்தது. அதன் மேல் அவள் அமர்ந்திருந்தாள். கருத்த முகம், பனிபோல் குழல், சடசடக்கும் குரல். அவள் அருகில் வந்ததால் மலைக்கு மலை தாவிக்கொண்டே இருந்தாள். அழகான கோவில். நான் கோவிலுக்குள் செல்வதற்கு முன் மழை மண்டியிட்டு வணங்கி கொண்டிருந்தாள். நோவஸ் வேணும், நோவஸ் வேணும் என அவள் வேண்டுவது எனக்கு கேட்கிறது. இத்தனை அன்பு கொண்ட இம்மழை என் மார்பை கடந்து என் இதயத்திற்குள் நுழைகிறாள். ஆஷ் இதெல்லாம் பார்த்து போங்கடா ஃபூல்ஸ்னு ஏதோ மராட்டியில் சொன்னா. அவள் கிடக்கிறா, நாம் காதல் செய்வோம் என மழையை நினைத்து கொண்டேன். பசிக்கிறதா என்றாள். ஆமாம், ரொம்ப. இங்கேயே ஒரு டீயும் வடாப்பாவும் சாப்பிடு என்றாள். மேலும் எனக்கு ஒரு இடம் தெரியும், வா என்னுடன் என மேகத்திற்குள் இழுத்தாள். ஆஷ்க்கு பைக் ஓட தெரியாதே, அவளை நான் கூட்டிகிட்டு வரேன், நீ முன் செல், நான் உன் பின் வருகிறேன். ஒரு ஒற்றை மலையை சுழன்று சுழன்று மேலே சென்றாள். வழிநெடுக சில கதைகள் பாடினாள். வயல்வரப்பு சண்டைகள், கிராம மக்கள் உண்ணும் சேற்றுக்கெண்டைகள், பரந்த மரங்களின் தொண்டைகள் தான் என் வாழ்விடம். அண்டை கிராமம், கொண்டை பருவத்திகள், திண்டை அருவிகள், செண்டை கருவிகள் தான் என் வாழ்வியல். தண்டை அணியா பண்டை மக்கள் சுண்டை குழம்பில் நண்டை தேடி பிண்டை வளர மண்டையில் அமர்ந்த வண்டை தேடும் பூக்கள் நிறைந்த கிராம கதைகளை பாடிக்கொண்டே வந்தாள் இந்த மழை. பாவனா ஏரி அருகில் பம்பினி உணவகம். மழை நன்றாக சாப்பிடு என சொல்லிவிட்டு ஒற்றை மலையில் சாய்ந்தவாறு ஏரியின் மேல் அமர்ந்தாள். எதிரே நாற்காலியில் நான். உணவுடன் உரையாடல். மழையும் நானும் கொண்ட காதல் உரையாடல்கள் அழகியலை தாண்டிய ஆழ்ந்த ஊற்று. அவளின் சிரிப்பில் பூச்செடிகளும் சினுங்கி பூக்களை உதிர்க்கின்றன. மழையும் உருகிவிட்டாள். என்னை ரசிப்பார்களே தவிர என்னோடு உறவாடுவதில்லை யாரும். எனக்கு ஒரு கவி சொல் என்றாள். என் மார்புறுத்த முதன்மை நங்கை நீ, துளி வீழ வீழ கலங்கொண்ட மாய குமிழி நீ. கழனியில் வீழ்வையோ இலையில் வழுக்குவையோ, என் இதழ்மாந்தி நாவில் குழைவையோ, நீ படர்ந்த பொய்கை நாணம் கொண்ட சிற்றலை என் அடி தீண்டி பருவமொழி நவில்கின்றார். மழை நனைந்து விட்டால் என்னை நெருங்குகிறாள். இந்த காதல் மோகத்தில் ஆஷர் சுத்தமாக மறந்துட்டேன். போடா பவுலட்னு மராட்டியில் ஏதோ சொல்லிட்டு ஓடித்தா. We'll meet again in next day out. See you all. It's your Novas.